ஸ்டார்ட் பண்ணிட்டியா? வெளிநாட்டுக்கு வந்துட்டு நல்லா சமைக்க கற்றுக்கிட்டேங்க. இன்றைக்கி பண்ண போகிறது வந்து மட்டன் சுக்கா மாதிரி வைக்க போகிறேன். இது எப்படி வைக்கணும்னு பாருங்கண்ணா. ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்குவோம். எல்லாம் நம்ம ஊர் ஸ்டைல் மாதிரி தான் இருக்கும். அது அப்படி இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே. பிறகு வெங்காயம், வெங்காயத்தையும் போட்டு பட்டை லவங்கங்க இதை ஃபஸ்ட்டே போட்டு வதக்கிடுவேன். கொஞ்சம் காற்று கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறதுனால முக்கியமாக போடுறேன். பட்டை லவங்கம், கிராம்பு, பட்டை லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே அதுலேயே இருக்குது. பட்டை லவங்கெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டு வதக்கும் ஒன்றோடா, அதனால் பிரச்சனை கிடையாது. நல்லா கற்றுக்குங்க. சாம்பார், ரசம் நல்லா கற்றுக்கிட்டாச்சு. லைன் வண்டிக்கு போகிறவங்க பூராமே லைனில் வச்சு சமைச்சு நான் பழகிருப்பாங்க. நான் எங்களுக்கு வந்து ரூம் தனியாக இருக்குங்க. நம்ம வந்து அன்றைக்கி லோடுக்கு போகலையா, வெள்ளிக்கிழமை லீவுங்கிறதுனால வண்டியை விட்டுட்டு சமையல் இறங்கியாச்சு. லைன் வண்டிக்கு போகிறவங்களுக்கு அடுப்பில் இருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து தங்கியிருக்கிற ரூமு எல்லாமே கொடுத்துருக்காங்களா, அதனால் இங்கே வந்து நமக்கு தனியாக கிச்சன் எல்லாமே இருக்கும். கிச்சன் அந்த பக்கம் இருக்குது. சரி, அங்கே உள்ள சரியாக தெரிய மாட்டேங்குது சொல்லிட்டு இங்கே விஷயம் வந்தாச்சு. தக்காளி இந்த பாட்டை ஓட்டி விட்டாங்க. மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்குது. தூங்காத வண்ணங்கள் பாட்டு. காற்று அதிகமாக இருக்கு என்னடா. நம்ம வண்டியை காமிச்சியா? நம்ம செல்லக்குட்டி பின்னாடி நிற்கிறாங்க. வீடியோ எடுக்கிறது நம்ம ஒரு மணிப்பூர் பையங்க. நம்ம இந்தியா தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு தோஸ்த் அவங்க தான். அவங்க லெமனத்தை போட்டு வதக்கி அதுக்கு பிறகு இஞ்சி, பூண்டு, மிளகாய் மூணுமே இடித்து வச்சுருக்கோங்க. இடித்து வச்ச பூண்டு, மிளகாய் ஓகே. இஞ்சி பூண்டு வந்து மிக்சியில் அரைக்கலாம். மிக்சி அங்கே கிடக்கு. ஆமாம், அங்கே தங்கியிருக்காங்க. அவங்ககிட்ட போய் அரைக்கணும். அதை அரைச்சி வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமைனால சமையலை முடிச்சுட்டு அப்படியே அப்போ போகணும். அப்போ போயிட்டு கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு வரணும். தளபதி படம் வேறு ரிலீஸ் ஆகிருக்கு. எங்கள் அண்ணன் இங்கே சவுதியில் தான் இருக்கான். ஆனால் அவங்களாம் படத்துக்கு போகிறாங்க. இந்த தியேட்டர் இருக்குது, ஆனால் போகிறதுக்கு ஆள் இல்லைங்க. மட்டன் ரெடி. இது என்னோடய ஸ்டைலுங்க. இப்போங்க எப்படி வைக்கிறாங்க தெரியல. நம்ம ஸ்டைலில் தான். இந்த லைட்டாக மட்டன் கம்மி தான். மட்டன் கம்மி.
இது அப்படியே சுக்கா மாதிரி இருக்குங்க. 1க்கு 2 தண்ணி ஊற்றுவேன். தண்ணி ஊற்றி அப்படியே வேக வச்சோம்னா சூப்பராக இருக்கும். காற்று என்னடா அந்த அடி அடிக்கு தண்ணீர். அவ்வளோதான். அடுத்து கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு மிளகாப்பொடி. உரப்பு அதிகமாக இருக்குங்க. பட்டை அதிகமாக போட்டுக்கலாம். மிளகு நிறையா இருக்கிறனால உரப்பு அதிகமாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் வீட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உரப்பு போடுங்கன்னு பயங்கரமாக இருக்கும். நான் நல்லா உரப்பு சாப்பிடுவேனால எல்லாமே போட்டுக்கிட்டுருக்கேன். இது எனக்கு ஆட்டுக்கறி. மிளகாப்பொடி அள்ளி போடுறோம். உரப்பு அதிகமாக இருக்கும் கூட சமீர். மிளகாப்பொடி அள்ளி போட்டாச்சு. அதுக்குள்ளே அவனுக்கு ஃபோன் வந்துருச்சுங்க. அவன் லவ்வர் அவனை சும்மாவே இருக்க விட மாட்டேங்குது. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அதான் சொல்கிறேன், சீக்கிரம் அங்கேருந்து போய் கல்யாணத்தை முடிச்சு செட்டில் ஆகுடான்னு சொல்லியிருக்கேன். ஓகே, எலும்பு கொஞ்சம் பெருசாக இருக்குது. சென்டரில் வச்சு மூடி வச்சுருமா? காமிச்சுக்கிட்டான், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது வெந்து முடிச்சோடனே அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். நல்லா முடிஞ்சு தண்ணி ஊற்றி இப்படி வச்சிட வேண்டியதான். ஓகேங்க, பார்ப்போம் அடுத்த வீடியோவில் கறி எப்படி வந்துருக்குங்கிறத போட்டு தானே. ஓகே, பாய். கட் பண்ணிக்கலாம் சமீர்.